என் பேர் மஸ்தான் அம்மா. ட்ரிபிள்கேலேருந்து வர்றேன் நான். எனக்கு வீசிங் ப்ராப்ளம் சின்ன வயசுலேருந்தே இருந்தது. நான் 4 மணிக்கு எழுந்தாலே எனக்கு ஒரே மூச்சு வாங்குற போல் இருக்கும். அப்புறம் அந்த மாத்திரை போட்டு அந்த இது ஊதுனாதான் எனக்கு சரியாயிடும். தலைக்கு தண்ணி ஊற்றினாலே நீங்கள் அதே மாதிரி ஒரே ஜலதோஷம் எல்லாம் வந்துக்கினே இருக்கும். தும்முல் வரும். அடிக்கடி போய் இன்ஜெக்ஷன் அதெல்லாம் போட்டுக்குவேன். மருந்து சாப்பிட்டேன், எங்கெங்கோ சாப்பிட்டேன், ஒன்றும் இதாகல. ஒரே தொண்டலை குர் குர் சொயின்னு. இந்த ஆர்ஜி ஹாஸ்பிட்டலுக்கு வந்த உடனே இப்போ ஒன்றுமே இல்லை, இந்த பிரச்சனை இல்லை எனக்கு. இன்னையில் 5 வருஷத்துலேருந்து ஊதிக்கினே இருந்தேன். இந்த ஆர்ஜி ஹாஸ்பிட்டலுக்கு வந்த உடனே நான் ஊதுறது இல்லை. ஆர்ஜி ஹாஸ்பிட்டலுக்கு நன்றி. RJR Herbal Hospital.